வணக்கம். இன்றைய பதிவில் நாடி சுத்தி பயிற்சி தான் செய்ய போகிறோம். நீங்கள் என் கூடவே சேர்ந்து இந்த பயிற்சியை செய்யுங்க. எப்படி கைகளை வைக்கணும்னு தெளிவாக சொல்லிடுறேன். நம்முடைய வலது கையில் ஆள்காட்டி விரல், அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நீளமானவர்கள் ரெண்டையும் எடுத்து மடித்து இங்கே ஒரு கோடு இருக்கும், அந்த கோட்டில் இப்படி வச்சுக்கோங்க. வச்சாச்சா? ரைட். இந்த கையை சாதாரணமாகவே வச்சுக்கோங்க, எந்த முத்திரையும் வைக்க வேணாம். இப்போ இந்த பயிற்சியை எப்படி செய்யறதுன்னு ஒரு சின்னதாக ஒரு விளக்கம் கொடுத்துட்றேன். ஒரு பக்கம் நாசி அப்படி கட்டவரால் அடைச்சிக்கிறீங்க. மூச்சிங்க பாருங்கள், மூச்சு இழுக்கிறேன், சத்தம் கேட்டிருக்கோம். அடுத்தது இங்கே அடைச்சிட்டு மூச்சை விடுறேன். திரும்ப இந்த பக்கம் மூச்சை இழுத்தாச்சு, இந்த பக்கம் மூச்சை விடுறேன். இப்படி தான் இந்த பயிற்சியை செய்யணும். இந்த பயிற்சியுடைய பயன்கள் அப்படின்னு சொல்லணும்னா, நம்மளுடைய 3 வேளை நம்ம தினமும் உணவு அருந்துகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த உணவு எந்த அளவுக்கு அவசியமானதோ அதை விட ஒரு 10 மடங்கு அவசியமான ஒரு பயிற்சி தான் இந்த பயிற்சி. இந்த பயிற்சி செய்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா செல்களும் புத்துணர்ச்சி அடையும். நம்மளுடைய உடம்புக்கு ஆதாரமே பிராணசக்தி தான். அந்த பிராணசக்தி நல்லபடியாக நமக்கு கிடைக்கணும், நிறைய கிடைக்கணும் அப்படின்னா இந்த பயிற்சியை நிறைய செய்யுங்க. எல்லா விதமான, அதாவது எப்படி சொல்லணும்னா, இதுதான் பேஸு, இதுதான் அட்வான்ஸ், இதிலிருந்து தான் எல்லாமே ஆரம்பிக்கிறது. அதனால் இந்த பயிற்சியை டெய்லி தினம்தோறும் செய்யுங்க. இப்போ வாங்க என் கூடவே நீங்கள் சேர்ந்து செய்யலாம். நம்ம எப்படி செய்யலாம்? நேராக உட்காந்தாச்சா? பயிற்சிக்கு தயாராகிட்டிங்களா? இந்த பேசக்கூடிய நேரத்தில் டெய்லி என்ன பண்ணுங்கள், நான் இந்த வீடியோவில் பேசக்கூடிய நேரத்தில் நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கோங்க. சாதாரணமாக சேரில் உட்காருங்க, இல்லை தரையில் உட்காருங்க, எப்படி வேணாலும் உட்காந்துக்கோங்க. ஆனால் கொஞ்சம் நேராக நிமிர்ந்து உட்காருங்க. உட்காந்துட்டு என்ன பண்ணுங்கள், அந்த விரல்களை சொன்ன மாதிரி வச்சாச்சா? ஆரம்பிக்கலாமா? கண்களை மூடிக்கோங்க. உங்களுடைய கவனம் நீங்கள் சுவாசத்தை இருக்கிறதா இருக்கணும். நான் சொல்ல சொல்ல கவனித்து செய்யுங்க. ரெடியா? ரெடி? பிரீத் இன், பிரீத் அவுட், பிரீத் இன், பிரீத் அவுட். நான் சொல்லும்போது மூச்சை இழுங்க, நான் சொல்லும்போது மூச்சை விடுங்க. அதுவரை நான் சொல்கிற வரையும் பொறுமையாக வெயிட் பண்ணுங்க. சரிங்களா? டீப் பிரீத் இன், பிரீத் அவுட், breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out. ரிலாக்ஸ். அப்படியே கண்களை மூடி நேராக நிமிர்ந்து உட்காருங்க. நான் சொல்கிறத அப்படியே கவனிங்க. நான் இப்போ கொஞ்சம் வேகமாக தான் சொல்லியிருப்பேன். ப்ரீத் இன், ப்ரீத் அவுட்னு டக் டக்குன்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது இந்த மாதிரி செஞ்சு பழகுங்க. இப்போ நம்ம இன்னொரு முறை, 2வது முறை செய்வோம். அப்போ கொஞ்சம் பொறுமையாக மென்மையாக செய்யணும். இந்த பயிற்சிகள் செய்யும் பொழுது சத்தம் இல்லாமல் ரொம்ப அமைதியாக உணர்வுபூர்வமாக செய்யணும். இப்போ நான் செய்யும்போது கொஞ்சம் சத்தம் கேட்குதுன்னா, நான் மூச்சு இழுக்கிறது உங்களுக்கு தெரியணும், மூச்சை விடுறது உங்களுக்கு தெரியணுங்கிறதுனால நான் கொஞ்சம் சத்தம் போட்டு செய்கிறேன். நீங்கள் செய்யும்போது பொறுமையாக மென்மையாக நிதானமாக செய்யுங்க. திரும்ப ஒரு டைம் ஆரம்பிக்கலாமா? ரெடி? ஸ்டார்ட். பிரீத் இன், breathe out, breathe in, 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 breathe out, breathe in,
breathe out, relax. இப்போ ஒரு சில பேருக்கு கைகளை இந்த மாதிரி விரல்கள்லாம் வைக்க சொல்லியிருந்தேன்ல, அது மாதிரிலாம் வைக்கிறதுக்கு உங்களுக்கு சௌரியமாக இல்லை அப்படின்னா சாதாரணமாக இப்படி வச்சுக்கோங்க. சும்மா அப்படியே நாசி அப்படி அடைச்சி மூச்சை இழுக்கலாம். மோதிர விரலால் இந்த பக்கம் அடைச்சி மூச்சை விடலாம். நீங்கள் இப்படி தான் வைக்கணும்லாம் அவசியம் கிடையாது. நமக்கு தேவை பிராணசக்தி உள்ளே போகணும், வெளியே வரணும். அந்த நாசியை நம்ம சுத்தப்படுத்துகிறோம். சரிவர காற்று உள்ளே போயிட்டு வெளியே வருவதற்கான ஒரு அற்புதமான பயிற்சி இந்த பயிற்சி. எல்லா பயிற்சிகளுக்கும் அடிப்படை இதுதான். நீங்கள் ஒரு தியானம் பண்ணணுனாலும் சரி, இல்லை எதை செய்ய வேண்டுமானாலும் இதை செய்துவிட்டு நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்பவே உபயோகமாக இருக்கும். மனம் அமைதி நிலை அடையும், நம்மளுடைய எண்ணங்கள் ஒருநிலைப்படும். இன்னும் பல விஷயங்கள் நம்ம இதில் சொல்லலாம். பேசினா இதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கலாம். இந்த பயிற்சிகளை தினம்தோறும் இப்போ இந்த மாதிரி நான் இப்போ செஞ்சுருப்பேன்ல, என் கூட சேர்ந்து ஒரு சும்மா ஒரு 4லேருந்து ஒரு 10 கவுண்ட் செய்யுங்க. ரொம்பவே போதும், ரொம்பவே உபயோகமாக இருக்கும். நிறைய செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒரு வேளை உணவு உண்ண போகிறீங்களா, உடனே என்ன பண்ணுங்கள், கண்களை மூடி உட்காந்து அப்படியே இதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், சாப்பிட போங்க. இது மாதிரி ஒவ்வொரு வேளை உணவுக்கு முன்னாடியும் இந்த பயிற்சி செய்யுங்க. ரொம்பவே நல்லது. பலவிதமான விஷயங்களுக்கு உபயோகமாக நன்மையாக இருக்கும். நன்றி.